ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விஜயலட்சுமி வீரப்பனுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் தளபதி வெற்றி பெற்றிருக்காரு. எனக்கு மிக்க மகிழ்ச்சி. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு கருணாநிதி ஐயாவை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவர் தான் அவருடைய ஆட்சியில் அப்பாவை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய முயற்சிகள்லாம் பண்ணியிருந்தார். எனக்கு அவங்க மேலே அவங்களுடைய குடும்பத்து மேலேயும் சரி, திமுக அப்படிங்கிற கட்சியின் மேலேயும் எனக்கு பர்சனலாகவே ஒரு ஈர்ப்பு எப்பயுமே இருந்துகிட்டு இருந்திருக்கு. அதே மாதிரி வேல்முருகன் அண்ணாவும் இந்த கட்சியோட கூட்டணி வச்சு இத்தனை வருஷம் கட்சி ஆரம்பித்து ஒரு எம்எல்ஏ ஆயிருக்காரு அப்படின்போது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதியார் அவங்களுடைய குடும்ப ஒற்றுமை நம்ம எல்லா தமிழ்நாட்டு மக்களுமே கூர்ந்து கவனிக்கணும். அவருடைய உழைப்பு வீண் போகலை. இந்த 10 வருஷமாக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். அதே மாதிரி 3 சுற்றா தமிழ்நாடு ஃபுல்லாகவே போயிட்டு எந்த அளவுக்கு உழைச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கண்கூடி நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி கனிமொழி அவர்களும் ஸ்டாலின் ஐயா கூட நின்று தளபதி கூட நின்று எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று அவர் முதல்வர் அப்படிங்கிற அந்த பதவியை ஏற்கும்போது அவருடைய குடும்பத்தார் ஆனந்த கண்ணீர் வடித்த வீடியோ எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஸோ எவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இருந்து அந்த கஷ்டம் அதே மாதிரி அவங்களுடைய உழைப்பு இதெல்லாமே சேர்ந்து தான் அவருக்கு கிடைச்சிருக்க இந்த முதல்வர் அப்படிங்கிற இந்த வெற்றி. அந்த பயணம் சிறப்பாக அவர் செஞ்சிட்ருக்காரு. அதே மாதிரி இதே மாதிரியே அந்த சிறப்பை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுக்கடைகள் தமிழ்நாட்டில் முற்றிலுமே அகற்றணும். அதை முழுசாக உடனே செயல்படுத்த முடியாது அப்படிங்கிற காரணத்தினால படிப்படியாக கண்டிப்பாக நீங்கள் குறைப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் மதுக்கடைகள் சுத்தமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருந்து அகற்றப்படணும் அப்படிங்கிறது ஒரு விருப்பம், பெண்களுக்கான விருப்பம். அதே மாதிரி என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்பாவுடைய கேஸில் 25-30 வருஷத்துக்கு மேலே நிறைய பேர் சிறை தண்டனை அனுபவித்து அவங்களுக்குலாம் வயசாயிடுச்சு. அவங்க தப்பு செஞ்சுருக்காங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்காக நான் தப்பு செஞ்சவங்கள ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் கேட்க வரல. சிறையில் இருக்கவங்க 25-30 வருஷமாக அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாருமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க கூட இருந்தால் கொஞ்சம் ஏன்னா அவங்களுடைய ஃபைனல் ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்துருச்சு. அவங்களுக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு. இதுக்கு மேலே எந்த தவறுகள் செய்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் ஒரு கோரிக்கையாக அவங்க எல்லாரையும் இந்த நீங்கள் முதல்வரான ரிலீஸ் பண்ணிடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் எல்லாரும் இருந்தோம். இந்த பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் தளபதியாருக்கு நான் ஒரு கோரிக்கையாக இந்த வீடியோவின் வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். அவங்க எல்லாரையும் ரிலீஸ் பண்ணி கொடுங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தவறு செஞ்சவங்கள அந்த தப்பு இருந்துக்கிட்டே ரிலீஸ் பண்ண சொல்லி நான் கேட்கல. மனிதாபிமான அடிப்படையில் அவங்கள விடுதலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நான் உங்ககிட்ட இது ஒரு கோரிக்கையாக கொண்டு சேர்க்குறேன். கண்டிப்பாக எனக்காக இதை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பர்சனலாக எனக்கும் சரி என்னுடைய குடும்பத்தாருக்கும் அவர் ஒரு முதல்வராக வந்திருக்கிறாரு அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வீடியோவின் வாயிலாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.